லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு 2ஆம் ஈத்து பியூர் ஜெர்சி மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் பெண் கன்று போட்டிருக்கதா சொல்லி விற்பனையாளர் சொல்கிறாங்க. தலை ஈத்துக்கு 15 லிட்டர் பால் கொடுத்ததாகவும் இந்த 2ஆம் ஈத்துக்கும் அதே 15 லிட்டர் கறவை வந்து இந்த மாட்டுக்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு இன்னொரு 5-6 கண்ணுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவில் ஜெகதீஷ் என்பவர்கிட்டேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. நன்றி.